ராகவா லாரன்ஸ் மாஸ்டர், அதாவது டான்ஸ் அசிஸ்டண்ட்டாக இருந்து அப்புறம் டான்ஸர் ஆகி அதுக்கப்புறம் டான்ஸ் மாஸ்டர் ஆகி அமர்க்களம் அப்படிங்கிற படத்தில் ஒரு பாட்டுக்கு தலைகாட்டி அந்த பாட்டு ஹிட் ஆகி அதுக்கப்புறம் அந்த இயக்குனர் சரணோட இயக்கத்தில் பார்த்தேன் ரஸ்தியனில் வில்லனாக நடித்து அதில் ஒரு பாட்டுக்கு டான்ஸ் ஆடி ஃபேமஸ் ஆகி ஒரு வழியாக பார்த்தாலே பரவசம் படத்துலையும் ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்டாக உள்ளே படிப்படியாக ஹீரோவானவர். அப்பவும் அவருக்கு பெரிய வெற்றிடம் கிடைக்கல. தெலுங்குக்கு போய் டைரக்டராக ஜெயிச்சு அதுக்கப்புறம் இங்கே ஹீரோவாக பெரிய அளவில் ஸ்கோர் பண்ணார். உங்களுக்கே தெரியும் அந்த படங்கள் என்னென்னு. முனி, காஞ்சனா, காஞ்சனா 2, காஞ்சனா 3 இப்படி சொல்லிட்டே போகலாம். ஆனால் நடுவில் எமோஷனலாக ஹீரோவாக ஒரு படம் நடிச்சிருந்தார். அந்த படத்தின் பெயர் பாண்டி. அந்த படம் மிகப்பெரிய வெற்றி படம், 100 நாட்களுக்கு மேலே ஓடிச்சு. ஆனால் அந்த லாரன்ஸை மறந்துட்டாங்க. ஏன்னா இப்போ இருக்கிற லாரன்ஸு ஃபுல் அண்ட் ஃபுல் நான் மாஸ் தான் காட்டுவேன்னு சொல்லிட்டு ரொம்ப பிடிவாதமாக இருந்தார். ஒரு பக்கம் காஞ்சனா சீரீஸில் ஹாரர் காமெடியில் தெறிக்க விட்டு 100 கோடி வசூல் அள்ளுவார். ஆனால் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மொட்டை சிவா, கெட்ட சிவா, சிவலிங்கா, ருத்ரன்னு நம்மளை படுத்து எடுப்பார். ஸோ எப்படி இருந்தாலும் ரஜினிக்கே ஹிட் அடித்த சந்திரமுகியை நம்ம திரும்ப எடுப்போம்னு சொல்லி சந்திரமுகி 2 நடித்தார். ஸோ அதை பார்த்திங்கன்னா பெரிய அளவில் போட்டு உடச்சார் அந்த பர்னிச்சரை. ஸோ இதனால் லாரன்ஸ் மேலே செம்ம காண்டில் இருந்த ரசிகர்கள் இந்த நேரத்தில் அவருக்கு ஒரு பெரிய அருமருந்தாக அமைஞ்ச படம் தான் ஜிகர்தண்டா டபுள்-எக்ஸ். இந்த படம் லாரன்ஸுக்கு ஒரு மிகப்பெரிய ஹிட் படமாகவும் அவருக்கு சிறந்த நடிகருக்கான ஒரு அங்கீகாரமும் இந்த படத்தில் கிடச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஏன்னா அவர்னாவே சும்மா சேட்டை பண்ணுவார், இல்லை ஓவர் ஆக்டிங் பண்ணுவார், ஓவர் மாசுங்கிற பேரில் கடுப்பேற்றுவார். அப்படிலாம் இருந்ததில்ல. எல்லா இமேஜையும் கார்த்தி சுப்ராஜ்களும் ஒட்டச்சி தூளாக்கி லாரன்ஸ்னால் ஒரு நல்ல நடிகர்ப்பா அப்படிங்கிற ஒரு பேரை வாங்கி கொடுத்தாரு. இறைவிக்கு எப்படி எஜே சூர்யாவோ அது மாதிரி ஜிகர்தண்டா டபுள்-எக்ஸுக்கு நம்ம லாரன்ஸ் அப்படிங்கிற ஒரு டேகை கிரியேட் பண்ணிட்டாரு. ஸோ இதனால் நெகிழ்ந்து போன லாரன்ஸ் என்ன சொல்லிக்காரனா, சினிமாவில் என்னுடைய குரு கே பாலச்சந்தர் சார், அவர் அப்பனா, அவருக்கு அப்புறம் நான் இன்றைக்கி என்னுடைய குருவாக பார்க்குறது டைரக்டர் கார்த்தி சுப்புராஜ் அப்படின்னு சொல்லி நெகிழ்ந்து போயிட்டார். ஸோ லாரன்ஸோட இந்த கருத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? ஜிகர்தண்டா டபுள்-எக்ஸில் லாரன்ஸோட நடிப்பு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள்.